Jalio Gymkhana. Jalio Gymkhana. ரெண்டுல ஒண்ணு பார்க்கலாம் நிக்கிறியா தெம்பா எப்பவும் லைஃப் திரும்பலாம் நம்புறியா நண்பா எப்பா ரெண்டுல ஒண்ணு பார்க்கலாம் நிக்கிறியா தெம்பா எப்பவும் லைஃப் திரும்பலாம் நம்புறியா நண்பா யாரு இங்க வந்தாலும் பயமுறுத்தி பார்த்தாலும் அசராம சிரிச்சாம ஒதுங்கி போவாண்டா அத்தனையும் போனாலும் எம்டியா தான் நின்னாலும் பதறாம இருந்தாட பீஸ்ட் நீ தாண்டா ராவம்மா ஏ ராவம்மா Jalio Gymkhana ராசம்மா ஏ ராசம்மா கேடுங்கana ராவம்மா ஏ ராவம்மா Jalio Gymkhana ராசம்மா ஏ ராசம்மா சொன்னது சர்தானா சர்தாப்பா Jalio Gymkhana. Jalio Gymkhana. ரொம்ப தயங்கி நிக்கிறிய ரொம்ப பார்த்து ஓடுறிய ஐயோ ஒன்ன நீயே குறைச்சி எடை போட்டு பாக்குறிய சும்மா வெயிட்ட காட்டணும்டா நம்ம மோதி பார்க்கணும்டா நண்பா எவன் வந்தாலும் அலற விட்டு கெத்த காட்டணும்டா கையில தான் நீ பிடிச்சாலே பிரச்சனை தீராதே தூக்கியத நீ எரிஞ்சாலே டென்ஷன் ஏறாதே ஊருக்கு தான் நீ பயந்தாலே வேலைக்கு ஆவாதே யாருக்குமே நீ அடங்காத வெற்றிய விடாதே புலம்புறவன் தமாசு எதிர்த்து நின்னா गरम होची की गरम ता आपण म बॉडी देखते दामाटा उले देछि हेट रखी दामाटा आपण समोसा आपण केते समय लागो कोइ मुनि हमको गरम लागु छी आमे चुली भीतर बसछु ए साइडर दे दे एते ढाकी दो रुपी आनी सब धर खंड खंड सीधा नहीं खंड आनी सीधा सब नहीं सोशल मीडिया ये कोरियन स्टाइल खाते लोग आकाश रही जा कौन दिन चॉकलेट